ஒரு நிமிஷம் எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துவாங்க. 20 வருஷத்துக்கு மேல நம்முடைய முதுகு மேல ஏறி நின்று நம்ம மேல சவாரி செஞ்ச காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு நம்முடைய முதுகுல குத்திட்டு போயிருக்கு. இதை யாரும் மறந்துடாதீங்க. இப்போ தமிழ்நாட்டோட எதிர்க்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அது என்ன பேசியிருக்காருன்னா, கடந்த 20 வருஷமா நம்ம முதுகு மேலே ஏறி சவாரி செஞ்ச காங்கிரஸ் இன்னைக்கு நம்ம முதுகுல குத்திட்டு நமக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவங்க துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா, கடந்த 2009 ஈழத்துல தமிழர்களை கொத்து கொத்தா கொலை பண்ணாங்களே, அப்போ இங்கே ஆட்சியில் இருந்தது யாரு? உங்க ஆட்சி தான் இருந்தது. இங்கே உங்க கூட்டணி ஆட்சி தான் மத்தியில் இருந்தது. அப்போ நீங்க என்ன பண்ணீங்க? உங்களுடைய தலைவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அவருடைய பையனுக்கு பதவிக்காக டெல்லியில போய் காத்து கடந்துகிட்டு இருந்தாரு. அப்போ பதவிக்காக நீங்க தமிழ் மக்களுக்கு துரோகம் பண்ணும்போது அதே துரோகத்தை தானே அவங்களும் பதவிக்காக பண்ணியிருக்காங்க. நீங்க பண்ணதுக்கு பேர் துரோகம் இல்லை அப்படின்னா அவங்க பண்ணதுக்கு பேர் மட்டும் எப்படி துரோகம் ஆகும்?